friends, welcome to Mithu kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு பைக் வாஷ் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். எவ்வளவு அழகா வீட்லயே வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் பார்க்கறீங்களா? லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பைக்கை வந்து எடுத்து விட்டாச்சு. அந்த பைக்கில் வந்து எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஹிட்டாச்சு அந்த மிஷின் வச்சு தான் நம்ம வந்து வாஷ் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து அந்த மிஷினோட ரிவ்யூ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த லிங்கை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பைக் வாஷ் லைட்டாக அந்த வாட்டர் வாஷ் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சோப் வாஷ் பண்ண போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா சோப் ஆயில்னு எடுத்திருக்கேன். சோப் ஆயில் வந்து 2 அந்த கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அந்த மூடி இருக்குல்ல, அந்த மூடி அளவுக்கு 2 மூடி அளவுக்கு எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம அந்த கன்று வச்சு தான் நம்ம வந்து அடிக்க போகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஓப்பன்லேயே நம்ம தண்ணியை விட்டுட்டு அந்த கன்று இல்லாமல் அந்த சும்மா நார்மல் கன்று வச்சு அடித்து விடணும். அது நல்ல நுரை பொங்க வரணும். அந்த நுரை வந்து அழகாக வந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த வாஷ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து அந்த சோப் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சோப் ஆயில் இருக்குல்ல, அதில் வந்து நிறைய அந்த நுரை வந்தால் தான் அது வாஷ் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும். அந்த ஒரு பக்கெட் தண்ணி அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கணும். அந்த நுரையோடு சேர்த்து அப்படி வச்சு வாஷ் பண்ணால் தான் அழகாக இருக்கும். அது கூடவே ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. பைக்குக்கு மேலட்டால் வாஷ் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு சாஃப்டான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இது வந்து அவங்க வந்து மைக்ரோ காட்டனில் அந்த கிளாத்தை எடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து டயரில் நமக்கு அந்த டயர் பக்கம் அந்த வீல் பக்கம்லாம் வந்து மண்ணாக இருக்கும்ல, அதுக்கு ஒரு சின்ன கிளாத் வச்சுருப்பாங்க, ஒயிட் கலரில் கிளாத்து. அது வந்து நம்ம பெட்ரோல் பல்க்லேயே வந்து கேட்டால் கூட கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு தான் அதை வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இப்படி சாஃப்ட் கிளாத்தை வந்து எல்லா இடமும் நம்ம போட்டோம்னா வண்டியில் அந்த மேலே உள்ளதில் வந்து ஸ்க்ராட்ச் ஆகிடும். ஸோ அதனால் அதுக்கு தனியாக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், அதில் ஒரு ஒயிட் கலர் கிளாத் வச்சுருக்காங்க. ரொம்ப நைஸான அது காட்டனாக இருந்த மாதிரி இருக்கும், நூலாக இருக்கும் அந்த காட்டன். அதை வாங்கி வச்சுட்டு நம்ம அந்த டயர் பக்கத்தில் அந்த வீல் பக்கத்துலலாம் அதை எடுத்துக்கணும். க்ளீன் பண்ண போதே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணணும். அந்த சர் அப்படிலாம் எல்லா இடமும் இருக்கும்ல, அதிலெல்லாம் உள்ள அப்படி துணியெல்லாம் உள்ளே விட்டு எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணணும். ஏன்னா சூப்பராக இருக்கும். அப்போ தான் ஒரு ஷைனிங் ஃபீலாக இருக்கும். நீங்களும் பார்த்துட்டு வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு. இப்படி வச்சு நம்ம க்ளீன் பண்ணோன்னா பக்கெட் தண்ணி, ஒரு பக்கெட் தண்ணி தான் செலவழியும். ரொம்ப ஒன்றும் அதிகமாக இதாகாது, செலவழியாது. ஸோ அதனால் நம்ம வந்து பக்கெட்டில் எடுத்துக்கலாம். நான் அந்த டியூப் சொன்னேன்ல ஏற்கனவே, அந்த குட்டி பாட்டில் மாதிரி சொன்னேன். அது வந்து தண்ணி வந்து அதிகமாக எடுக்கும். அந்த சோப் நுரை வந்து அப்படியே இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப ஒர்த்தாட்டு தெரியல. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து பக்கெட்டில் தனியாக அந்த சோப் ஆயில் எடுத்து அதை வச்சு நாங்கள் வாஷ் பண்ணுறோம். இது வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா அழகாக குழந்தைக்கு துடைக்கிற மாதிரி அழகாக துடைச்சி அழகாக வெயிலில் நல்லா காய விட்டுடலாம். வெயிலையோ நிழல்லையோ கூட நம்ம காய விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சூப்பரான நம்ம அழகான ஒரு ரெமெடி பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பைக்குக்குள்ளே ஒரு டிப்ஸ்னே சொல்லலாம். நல்லா அதுக்குள்ளே வந்து நல்லா குளிப்பாட்டிட்டு நல்லா தொடச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஷைனிங் கொடுக்கறதுக்காக பைக் ஆயில்னு கிடைக்கும். அந்த பைக் ஆயிலை வந்து கொஞ்சம் ஒரு 2 மூடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே டீசல் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். சரிசமமாக எடுத்து அது கூடவே நம்ம ஸ்ப்ரே பாட்டில் இருக்கும்ல, அதை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வண்டி எல்லாமே ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாத்தை வச்சு நல்லா ஒரு கையில் ஒரு க்ளவுட்ஸ் போட்டுக்கோங்க. க்ளவுட்ஸ் போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து அழகாக தொடச்சி எடுத்துடலாம். சூப்பரான ஒரு ஷைனிங்காக சூப்பராக ரொம்ப அழகாக வண்டி ரெடி ஆயிரும். நீங்களே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பைக்கை நல்லா வெயிலில் விட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஷைனிங்கான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரு குட் ஃபீலாக இருக்கும். ஒரு புது வண்டி மாதிரி ஒரு ஷைனிங்கான ஃபீல் கிடைக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். வண்டி பார்க்கும் போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.